வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே, உங்களை மீண்டும் சிறப்புற வாழ்வோம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகில் இருக்கின்ற வடுவூர் பறவைகள் சரணாலயம். அந்த இடத்த தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மன்னார்குடியிலிருந்து தஞ்சாவூர் போகின்ற வழியில் இருக்கின்ற ஊர் வடுவூர். அந்த ஊரில் இருக்கின்ற பறவைகள் சரணாலயம், அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வடுவூர் ஏரியினுடைய நீர் ஆதாரமாக இருப்பது கண்ணனாறு என்கிற இந்த காவிரியினுடைய கிளை நதி தான். இந்த வடுவூர் ஏரியானது மொத்தம் 1356 ஏக்கர் நிலத்திற்கு நேரடி பாசன நீர் ஆதாரமாக இருக்கு. மறைமுகமாக 9100 ஏக்கர் நிலத்திற்கு பாசன நீர் ஆதாரமாக இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 39 மில்லியன் கன அடி நீரை தேக்கி வைக்க முடியும். மேலும் இந்த வடுவூர் ஏரியினுடைய மொத்த நிலப்பரப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 316 ஏக்கர் நிலம். இதிலிருந்து அதிகபட்சமாக 5287 கன அடி நீரை வெளியேற்ற முடியும். அவ்வளவு பெரிய ஏரி இந்த வடுவூர் பறவைகள் சரணாலயமாக இருக்கின்ற வடுவூர் ஏரி. இந்த வடுவூர் ஏரியானது வனத்துறையினால் பறவைகள் சரணாலயமாக மிக சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஏரியை சுற்றி பார்ப்பதற்கு நல்ல நடைபாதையும் சிறப்பான ஏற்பாடுகளும் செஞ்சுருக்காங்க. பைனாகுலர் எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் இங்கே வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு தர்றாங்க. அந்த பைனாகுலர் வச்சு நம்ம பறவைகளை கிட்டையே பார்க்கலாம். இந்த ஏரியானது பொதுப்பணித்துறையினுடைய கட்டுப்பாட்டிலும் இந்த பறவைகள் சரணாலயமானது வனத்துறையின் கட்டுப்பாட்டிலும் இருக்கிறது. மொத்தம் பொதுப்பணித்துறையும் இந்த வனத்துறையும் இணைந்து இந்த பறவைகள் சரணாலயம் ஆகிய இந்த வடுவூர் ஏரியை மிக சிறப்பாக பராமரித்து வர்றாங்க. மிக சுத்தமாகவும் மிக நேர்த்தியாகவும் இந்த இடம் பராமரிக்கப்பட்டு வருது. உள்ள குழந்தைகள் விளையாடுவதற்கான விளையாட்டு சாதனங்களும் அமைச்சிருக்காங்க. மேலும் இங்கு கண்காட்சிக்காக ஒரு பார்வை கூடமும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வடுவூர் ஏரியானது 1999ஆம் ஆண்டு பறவைகள் சரணாலயமாக தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த பறவைகள் சரணாலயத்திற்கு மொத்தம் 40 வகையான பறவைகள், இந்த ஸ்பூன்பில், கிரே பெலிகன், பின்டைல்ஸ், ஹெரான்ஸ் போன்ற வெளிநாட்டு பறவைகளும் மொத்தம் 40 வகையான பறவைகள் இங்கு வந்து செல்கின்றன.
இந்த பறவைகள் கூடுகின்ற இந்த ஏரியினுடைய நீரானது எந்த நிலங்களுக்கு நேரடி நீர்ப்பாசன ஆதாரமாக இருக்கிறதோ அந்த நிலங்களின் உர தேவை மிக மிக குறைவாக இருக்கும். காரணம், இந்த பறவைகளின் எச்சம் மிகவும் பயிர்களுக்கு தேவையான சத்துள்ள நுண்ணூட்டச்சத்துக்களாகிய பாஸ்பேட், பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் நிறைந்த ஒரு உரமாகும். இது எந்த நிலங்களுக்கு இந்த நீர் பாய்கிறதோ அந்த நிலங்களின் விளைச்சல் மிக அதிகமாக இருக்கும். இது இந்த பறவைகளால் இந்த நீர்ப்பரப்பின் அருகில் இருக்கின்ற நிலங்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். திருவாரூர் மாவட்டத்தின் மிக முக்கியமான சுற்றுலா தலமாக இந்த இடம் மாறும். மன்னார்குடிக்கு அருகில் இருக்கின்ற மிக முக்கியமான சுற்றுலா தலங்களில் இந்த வடுவூர் ஏரி மிக முக்கியமானது. இந்த வடுவூர் ஏரிக்கு அருகில் இருப்பது வடுவூர் கோதண்டராமர் ஆலயம். மிகவும் அழகான ராமர் ஆலயம். வடுவூர் ஏரியையும் கோதண்டராமரையும் பார்த்துவிட்டு தரிசனம் செய்துவிட்டு வரலாம். இந்த வடுவூர் ராமரை பார்க்கும்போது எனக்கு இன்னொரு விஷயமும் எனக்கு தெரிஞ்சது. அதாவது மதுராந்தகம் ஏரியின் அருகில் இருக்கின்ற ஏரி காத்த ராமரை போல இந்த வடுவூர் ஏரிக்கு அருகிலும் இந்த கோதண்டராமர் ஆலயம் இருக்குது. இதற்கான வரலாற்று பின்னணி எதுவும் இருக்கா என்னன்னு எனக்கு இன்னும் தெரியல. தெரிந்தால் மிக விரைவில் அதை தனி வீடியோவாக பதிவிடுகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு வழங்குங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு வழங்குங்கள். உங்களுக்கு மேலும் மேலும் நல்ல காணொளிகளோடு உங்களை தொடர்ந்து சந்திப்போம் என்று உறுதி கூறுகிறேன். தொடர்ந்து ஆதரவு வழங்குங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.